ஹாய் லீடர்ஸ், என்னோட பேர் கோகிலா பிரதாப் சந்திரன். நான் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருக்கேன். ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து ஆக்சஸில் இன்கம் சம்பாதிச்சில் ஒரு கார் வாங்கியிருக்கோம். அடுத்தது போன வாரம் என்னோட இன்கம் பார்த்தீங்கன்னா 16,200 ரூபா. அதில் நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினேன், என்னோட ஆசை. ஸோ இன்றைக்கி என்னோட ஹஸ்பண்ட் போய் புக் பண்ணிட்டு வந்திருக்காரு. 2 to 3 டேஸில் எங்கள் வீட்டுக்கு வந்துடும். சார், நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து வீட்டில் ஒரு 15 வருஷம் சும்மாவே இருந்தேன். என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் நிறைய வருத்தத்தவங்களும் இருந்தேன். இன்றைக்கி நான் ஆக்சிஸ் இந்தியா ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுனால என் வீட்டுக்கு சின்ன சின்ன என்னோட கனவுகள், சின்ன சின்ன ட்ரீம்ஸ் இருந்தது. அதெல்லாம் எனக்கு ஃபில்ஃபில் ஆச்சு. அதே மாதிரி நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க. ஸோ நீங்களும் எடுத்து பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் சின்ன சின்ன கனவுகள் இருக்கும். அதையும் இந்த இடத்துல ஃபில்ஃபில் கூட இடம் மட்டும் நான் சொல்லுவேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரபு பிரதருக்கு நான் இந்த இடத்துல தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு நிறைய கைட்னைஸ் பண்ணி என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்த பிரபு பிரதருக்கு நான் தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு விபி சுரேன் பிரதருக்கு நிறைய அவரோட மோட்டிவேஷன் கேட்டு நானும் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு இன்றைக்கி இந்த லெவலில் நானும் பண்ணிகிட்ருக்கேன். அவருக்கு இந்த இடத்துல நான் நன்றி செலுத்திக்கிறேன். என்னோட டவுன்லைன் எனக்காக சப்போர்ட் பண்ணி என் கூட ட்ராவல் பண்ணவங்களுக்கு நன்றி சொல்லிட்டேன். தேங்க்யூ லீடர்ஸ், தேங்க்யூ லீடர்ஸ்.